ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாமிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வடை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு லாக்டவுனால் கடை எல்லாமே ஆக்சுவலாக க்ளோஸ்டாக இருக்குது. ஸோ ஈவினிங் நோம்பு திறக்கிறதுக்கு ஆக்சுவலாக வடை கடை எதுவுமே இங்கே ஓப்பனில் இல்லை. ஸோ வீட்டிலேயே பண்ணலான்னு நான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் துருவி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 3 எடுத்திருக்கேன். பூண்டு தட்டி எடுத்திருக்கேன். தென் கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சீரகம் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த கடலைப்பருப்பை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். தண்ணி நீங்கள் எதுவும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஊற வச்ச தண்ணியே போதுமான அளவுக்கு இருக்கும் அதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இதை மிக்சியில் அரைச்சிடலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதே நீங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் ஹீட் ஆயிரும் சைமல்டேனியஸாக. நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ கடாயில் நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் கடலைப்பருப்பு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம மிக்சியில் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு அரைச்சாச்சு. ஸோ கொஞ்சம் ஒரு சில பருப்பு முழுசாக அரையாமல் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல. நான் அப்போ தான் சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லா கடலைப்பருப்பையும் போட்டு அரைக்காமல் ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுட்டு கடைசியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் இன்னும் கொஞ்சம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் எண்ணெய் காயறதுக்கு. இப்போ நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். ஸோ வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி பச்சை மிளகா இஞ்சிலாம் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா குறுக்காக கட் பண்ணிக்கோங்க. அது நீட்ட வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி மாவை பிணைஞ்சிடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாவு பிணைஞ்சாச்சு. ஸோ எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லாவே பிணைஞ்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். நீங்கள் லைட்டாக கொஞ்சம் மாவு எடுத்து இதில் போட்டு பாருங்கள். ஸோ பொரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வடை ரவுண்டாக தட்டிடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. மாவு அப்புறம் கருகிட்ட போகுது. கையில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நீங்கள் ரவுண்டாக்கிக்கோங்க. ஸோ கையில் நல்லா ஆயில் தடவிக்கோங்க. ஆயில் தடவிட்டு மாவு எடுத்துகிட்டு இப்படி நல்லா இது பண்ணிக்கோங்க, உருட்டி விட்டுக்கோங்க. இப்படி உருட்டி விட்டிங்கனாலே அதுவே கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் வந்துடும். ஸோ அப்புறம் வச்சு இப்படி தட்டிடுங்க, விரல் பதிகிற மாதிரி தட்டிடுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ பருப்பு தட்டியாச்சு. இப்போ நீங்கள் அப்படியே போட இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி கரண்டியில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த கரண்டியை அப்படியே உள்ளே வச்சுருங்க. ஸோ மொத்தமாக போட வேணாம், ஒரு 4 வடையாக போட்டு எடுத்துக்கலாம். மொத்தமாக போட்டிங்கன்னா அப்புறம் வடை வேகிறதுக்கு டைம் ஆகும்.
கொஞ்சம் அடி பிடிக்காம வந்து வடை வந்து கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க. லைக் ரொம்ப ஒரே இடத்துல ரொம்ப நேரம் இருக்க வேணாம். கொஞ்சம் தள்ளி விட்டு இது பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு பக்கம் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து வடை பரட்டி போட்டிருக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வடை வந்து 2 பக்கமே வந்து நல்லா ப்ரௌனிஷாக வந்து வந்துடுச்சு. இப்போ நீங்கள் வந்து அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு இந்த வடையை எடுத்துருங்க. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அப்புறமா கூட சர்வ் பண்ணலாம். இப்போ ஆயில் வந்து உங்களுக்கு நல்லாவே இஞ்சிடும். ரொம்ப ஆயில் இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அவ்வளோதான், உங்களுக்கு சூடான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப கம்மி டைம் தான். நீங்கள் பருப்பு மட்டும் 3 hours முன்னாடியே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் அதை ஈஸியாக வீட்டில் செஞ்சிட முடியும். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.